ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதலுக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்வதை நன்றாக புரிந்து கொள். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிடு. நான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி நகர்ந்து விடு. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். என் செல்லமே, உன் பலம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்வதை கற்றுக்கொள். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று நீ எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்திரு. ஏனென்றால் உன் பெற்றோரின் பிரார்த்தனை உன்னை எளிதில் வெற்றி பெற வைத்துவிடும். வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். வசதியோடு வாழ்பவர்களுக்கு வலி தெரியாது. வலியோடு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அவர்களால் சிறிதும் உனக்கு நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாய் இருக்கிறாய். அந்த கெட்ட காலத்தை மறந்துவிடு. மனிதனாக பிறந்து விட்டால் அனைத்தையும் தாண்டி போக வேண்டும். கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிரு. அப்பொழுதுதான் உனக்கும் தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் பிறக்கும். என் தங்கமே, உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். பொறுமையாக காத்திரு. உன் அப்பா ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன். என் பிள்ளையே, என்னுடைய அருள் உன்னை மூடி வைத்திருப்பதால் மிக வலிமையான புயலால் கூட உன்னை நெருங்க முடியாது செல்லமே. இரவொன்று இருப்பதால் பகலொன்று வரும். அது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் துன்பங்கள் மட்டுமே நிலைத்திட முடியாது. உனக்கான இன்பங்களும் உண்டு என்பதை நீ ஏன் மறந்தாய்? என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே என்று புலம்புகிறாய். என் செல்ல குழந்தையே, உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்து சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உனக்கு வேதனையை கொடுக்க மாட்டேன். அதனால் பயப்படாதே. நீ இப்போது கஷ்டத்தின் இலக்கை அடைந்து விட்டாய். இனி உனக்கு வசந்த காலங்கள் தான். நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். நான் உன்னை ஒவ்வொரு நொடியும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ தவறான பாதையில் செல்ல நினைத்தாலும் நான் உன்னை விட மாட்டேன். உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை பாதை உண்மை மாறாமல் இருந்தால் உன் கர்மாவை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். என்னை நம்ப மறுக்கிறாய் பிள்ளையே. என் சக்தியை நம்ப மறுக்கிறாய். கூடிய விரைவில் நான் உணர்த்துவேன். உன் கர்மாவை குறைத்து உன்னை நல்ல பாதையில் அழைத்து செல்ல உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும். உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் அப்பா நடத்தி காட்ட போகின்றேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நீ பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே. உனக்கான கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் நிச்சயம் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக.